இந்த புது கிச்சன் செட்டை நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாமா? நானும் உங்களுக்கு ஓபன் பண்ண ஹெல்ப் பண்றேம்மா. எனக்கும் ஆசையா இருக்கு. கண்டிப்பா இந்த மீனு குட்டி தான் எனக்கு ஹெல்ப் பண்ணும். நீ இல்லாமையா நான் இதை ஓபன் பண்ண போறேன்? அந்த ரெட் கலர் லைட் எரிய ஆரம்பிச்சதுன்னா பிரியாணி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அம்மா அம்மா ரெட் கலர் லைட் எரியுது பாருங்க. பிரியாணி ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். என்னால வாசனை தாங்க முடியல. ஓபன் பண்ணுங்கம்மா சீக்கிரம். ஒருடா ஓபன் பண்றேன். யம்மி பிரியாணி. புது எலக்ட்ரிக் குக்கர்ல பிரியாணி எவ்வளவு உதிரியா வந்திருக்கு. அப்படியே பூ மாதிரி வந்திருக்கு. அடுத்தது நம்ம பிரெட் டோஸ்டரை ஓபன் பண்ணலாம். இந்த பிரெட் டோஸ்டர் பார்க்கிறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்குல்லம்மா. அம்மா இன்னைக்கு ஈவினிங் எனக்கு பிரெட் டோஸ்டர் செஞ்சு கொடுமா. எனக்கு சாப்பிடணும் போல இருக்குதுமா. அடுத்ததான் நம்ம மிக்சர் கிரைண்டரை ஓபன் பண்ணலாம். மீனு குட்டிக்கு சாத்துக்குடி ஜூஸ் தானே ரொம்ப பிடிக்கும். அதை நம்ம முதல்ல போட்டு பார்க்கலாமா? அச்சச்சோ கேக்கும் போதே எச்சி ஊறுது. பிரியாணி, பிரெட் டோஸ்ட், அதுக்கப்புறம் சாத்துக்குடி ஜூஸ். அப்பப்பப்பா சொல்லும் போதே நாக்கு ஊறுதுமா. சீக்கிரமா செஞ்சு தாங்கம்மா. அவன்ல எவ்வளவு ஸ்பேஸ் இருக்கு பாருங்களேன். நம்ம இனிமேல் பர்த்டே கேக்லாம் வீட்லயே ட்ரை பண்ணலாமா? நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். கண்டிப்பா செய்யலாம்டா கண்ணா. அடுத்தது புது ஃப்ரிட்ஜையும் பார்க்கலாமா? நான் தான் ஃப்ரிட்ஜ் ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ண போறேனே. உங்களோட கிச்சன் செட் எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஜிம்ஜாம் டிவி சேனல்ல எங்க பார்பிஸோட நிறைய கதைகளும் இருக்கு. போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.